ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். 2-3 நாளைக்கு முன்னாடி உவால்டின்னு சொல்லிட்டு ஒரு சிட்டியில், அதாவது சான் ஆண்டோனியோ, அதாவது நான் தங்கியிருக்கிற இடத்துலேருந்து 80 மைல் பக்கத்தில் ஒரு ஸ்கூலில் ஒரு சின்ன பையன், ஒரு டீனேஜர் பையன் வந்து கன் எடுத்து 19 பேரை சுட்டு கொன்னுட்டான். ஸோ அது கேட்கும்போது செம்ம ஷாக்கிங்காக இருந்தது. இறந்தவங்க எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன குழந்தைங்க. அவங்களுக்கு ஃபேமிலிக்கும் அந்த கம்யூனிட்டிக்கும் நம்ம ப்ரேயர்ஸை சொல்லிவிட்டு நம்ம இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோ வந்து ரொம்ப ஃபன்னெல்லாம் கிடையாது. நான் ஃபன் வீடியோ ஆல்ரெடி பண்ணி வச்சுருந்தேன், பட் ஆனால் அது நெக்ஸ்ட் வீக் ரிலீஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வந்து இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட் என்ன வந்துச்சு, அதாவது ஃபஸ்ட்டு விளைச்சல் என்ன வந்துச்சு, என்ன காய்கறிகள் வந்துச்சு, அதை எப்படி யூஸ் பண்ணி என்ன சாப்பிட்டோன்றது பற்றி தான் குட்டி வீடியோ தான். கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கும், பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வெல்கம் டு குக் வித் கபா. உலகத்தில் நடக்கிற சம்பவங்களெல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொரு நாள் நம்ம வீடியோவில் பார்க்குறதே ஒரு வரம்னு தான் தோணுது. போன வாரம் கார்டன் ஸ்டோரி 2 வீடியோவில் இயற்கையை மதிச்சா எப்படி நமக்கு பல ரூபத்தில் காட்சி தரும்னு பார்த்தோம். அதுக்கு தொடர்ச்சியாக என் பையன் செஞ்ச ஃபாரஸ்ட் ப்ராஜெக்ட்டுக்கு பின்னாடி ஒரு குட்டி குருவி கூடு கட்டினுச்சு. அம்மா குருவியோட சைஸே 5 இன்ச்சு கூட இருக்காது, ஆனால் அதுக்கு 5 முட்டைங்க. அந்த குருவி எங்களை பார்த்து பயப்படக்கூடாதுன்னு ஒரு ஹிடன் கேமரா வச்சு அது கூட பேசினோம். ஹாய் குருவி. ஃபஸ்ட்டு கொஞ்சம் பீதி ஆயிடுச்சு, பட் 2 நாளைக்கு அப்புறம் அப்படியே பழகிடுச்சு. அதே மாதிரி பாவக்காய் பெட்டில் டெய்லி வர்ற ஒரு குட்டி பாம்பு. இந்த பாம்புக்கு பேர் கார்டர் ஸ்னேக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து விஷப்பாம்பு கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு பாம்பு பற்றி நல்லா தெரியலன்னா நான் செய்கிற மாதிரி பக்கத்துலலாம் போய் நிற்காதீங்க. அது விஷப்பாம்பாக கூட இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இப்போ மெயின் மேட்ருக்கு வருவோம். இந்த வருஷத்துக்கான ஃபஸ்ட்டு விளைச்சல் இந்த வெங்காயம். அமெரிக்கா வின்டரில், அதாவது ஜனவரி ஃபெப்ரவரி எண்டில் வெங்காயம் பிளான் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அது சம்மர் சீசனில், அதாவது ஜூன் ஜூலையில் இந்த மாதிரி பூக்கள்லாம் வரும்போது அதை அறுவடை பண்ணணும். எனக்கு இப்படி ஒரு பூ இருக்குன்னே போன வருஷம் அறுவடை பண்ணும்போது தாங்க தெரியும். நான் ஏதோ அவசரத்துக்கு பிறந்தவன் போல் மே மாதத்துலேயே ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். பாதி தான் வளர்ந்துச்சு, ஆனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அதோட வெங்காயத்தாலும் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பச்சை மிளகா. இவர் நம்மளை மாதிரி தான் அவசரத்துக்கு பிறந்ததுன்னு நினைக்கிறேன். 1.5 மாதத்துலேயே வண்டியாக காய்ச்சிச்சு. இதில் 3 வகை மிளகா இருக்குது. அதில் இந்தியன் அண்ட் தாய் தான் நம்ம டேஸ்ட்டுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த வெங்காயம் பச்சை மிளகா யூஸ் பண்ணி எக்ஸ்பிரஸ் மஷ்ரூம் பிரியாணி ஒன்று பண்ணியிருக்கேன் பாருங்கள், செம்மையாக வந்திருக்கு. ரெசிபி லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் மேலே ஒரு கார்டு லிங்க்லேயும் போடுறேன். நெக்ஸ்ட்டு நம்ம முருங்கைக்கீரை. இதை டெய்லி சாப்பிட சொன்னாலும் சாப்பிடுவேன். வின்டரில் இப்படி இருந்த மரம் தாங்க இப்போ இப்படி மாறிடுச்சு. நெக்ஸ்ட்டு தண்டுக்கீரை, அதாவது அமராந்த் கீரைன்னு சொல்லுவாங்க. என்னோட நெக்ஸ்ட் ஃபேவரெட். தண்டுக்கீரை ஒரு வகையில் கொரோனா மாதிரிங்க. ஒரு வாட்டி தோட்டத்தில் போட்டாச்சுன்னா கண்ணா பின்னா செகட்டு மேனிக்கு எல்லா பக்கமும் பரவி பரவி வளர்ந்துடும். மின்னல் வேகத்தில் வளரும். இந்த ஃபோட்டோ பாருங்கள், ஏப்ரல் மாதத்தில் எடுத்தது. இது மே மாதத்தில் எடுத்தது. இதோட விதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும். ஸோ கண்ணுக்கே தெரியாது, பயங்கரமாக பரவும். எங்கே வேணாலும் உளுந்து எங்கே வேணாலும் வளரும். நெக்ஸ்ட்டு இந்த வருஷத்துக்கான சூப்பர் ஹீரோ இந்த க்யூட் ஹார்வெஸ்ட் பேபி உருளைக்கிழங்கு. ஆனியன் மாதிரி உருளைக்கிழங்கு வின்டர் சீசனில் ஃபெப்பில் போட்டால் ஜூன் மாதத்தில் எடுத்துடலாம். பொட்டேட்டோ எப்போ ஹார்வெஸ்ட் பண்ணுறதுன்னு நிறைய பேருக்கு கொஸ்டின்ஸ் இருக்குது. பொட்டேட்டோ செடியும் பூக்கிற டைப் தாங்க. பொதுவாக மே மாதத்தில் நல்லா பூக்கும். அதுக்கப்புறம் ஒரு சில வாரங்களில் அதோட இலைகள் வந்து அப்படியே வாட ஆரம்பிக்கும். மஞ்சள் கலரோ ப்ரௌன் கலரோ மாறிடும். அந்த டைம் தான் அறுவடை செய்கிறதுக்கான சரியான டைம். என்னோட சில செடிகள் இப்போவே ப்ரௌன் கலரில் மாறினனால நான் இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். செம்ம க்யூட்டாக அப்படியே கடிச்சு சாப்பிட்றலாம் போல் இருந்துச்சு. அப்புறம் ஒரு செடி மட்டும் குட்டி இடத்துல போட்டுட்டேன். அது பாருங்கள், இஞ்சி மாதிரி கோணையாக வளர்ந்துருக்கு. பட் அதுவும் டேஸ்ட்டாக தான் இருந்தது. இந்த தண்டு கீரை மற்றும் உருளைக்கிழங்க அன்னைக்கே இந்த மாதிரி சமைச்சு வாழை இலையில வச்சு சாப்பிட்டாச்சு. அதோட ரெசிபி வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கூடிய சீக்கிரம் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி வீடியோஸும் ப்ளஸ் ரெசிபி வீடியோஸ் ப்ளஸ் நிறைய ஃபன் வீடியோஸ் வரப்போது பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் நான் இந்தியாவுக்கு போகிறேன். ஸோ 1 மாதம் அங்கே இருக்க போகிறேன். அங்கே இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்து வீலாக் மாதிரி ஒரு வீடியோவாக போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அதையே நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வியூ பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸு. கண்டினியூ யுவர் சப்போர்ட். நிறைய வீடியோஸ் வரப்போகுது. பை.